வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சுந்தர் கோட் ஃபார்ம் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைக்கட்டு பக்கத்தில் நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கி இந்த பதிவில் 4 வெரைட்டியான ஆடுகள் அவர் வச்சுருக்கிறாரு. ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு ஆட்டை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சிரோகி ஆடுகளை பற்றி பார்க்கலாம். சிரோகி ஆடு எப்படி இருக்கும், அதோடைய தன்மைகள், அது எப்படி வளரும் தன்மைகள் பற்றி பார்ப்போம். சார் வணக்கம் சார். வணக்கம் சார். உங்கள் பேர் சொல்லுங்கள். சார் பேர் பூபதி சார். பூபதி, அணைக்கட்டு தொகுதி, வேலூரில் ஊனை மூட்டுன்ற ஒரு வில்லேஜில் நம்ம பண்ண அமைச்சிருக்கேன் சார். பண்ண அமைச்சிருக்கீங்க. அதாவது இப்போ நம்ம பரண்மையில் ஆடு வளர்ப்பு தேர்ந்தெடுத்துறீங்க. ஓகே சார். அதில் சிரோகி ஆட்டோட லாப நஷ்டங்கள், இதோட வளர்ப்பு முறைகளை பற்றி நம்ம இந்த பதிவில் பேசலாம். ஓகே சார். சிரோகி ஆட்டுகளை பற்றி சொல்லுங்கள். சிரோகி பூர்வீகம் பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் டெசர்ட் பிளேஸ் எல்லாருக்கும் தெரியும், பாலைவனம் இருக்குது, வெயிலும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய வேலூரும் பேர் போன ஊர், வெயிலுக்கு பேர் போன ஊர் எங்கள் ஊர் வேலூர் மாவட்டம். ஸோ அதனால் அந்த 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 வெதருக்கு சூட்டபுளாக இருக்கும். எந்தெந்த ஆடு இருக்குன்னு பார்த்தா ஒரு 4-5 ஆடு வரைச்சி சேர்ந்துருத்துருக்கேன். அதில் சிரோகியும் ஒன்று சார். சிரோகி ஒன்று. ஸோ இது பார்த்திங்கன்னா எந்த தீவனம் போட்டாலும் எடுத்துக்குது. நல்ல பால் வளம் நல்லா இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு குட்டி ஒரு குட்டி தான் போடும். ஃபஸ்ட்டு போடுறது. ரெண்டாவது போகிற ஈத்தெல்லாம் பார்த்திங்கன்னா 2 குட்டி கம்பல்சரி 2 குட்டி போடும். 2 குட்டி போடும். நம்மளுக்கு ஸ்டால் மெத்தடுக்கு சூட்டபிளான ஒரு ஆடு சிரோகி இருக்குது சார். சிரோகி இருக்குது. ஆனால் வெயிட் கெயின் இருக்குது ஆட்டுங்களுக்கு, குட்டிங்களுக்கும் வெயிட் கெயின். சஃபிஷியண்டாக பால் கொடுக்குது. 2 குட்டிக்கும் இருந்து மற்ற குட்டிக்கும் தேவையான பாலும் இதில் கொடுக்க முடியுது. பால் இருக்குது சார். இதுக்கு தீவனம்லாம் என்னென்ன கொடுக்கலாம், என்ன தீவனத்தை ஏற்றுக்குங்களா இந்த ஆடுகள்? ஆமாம் சார். இதில் தீவனம் பார்த்திங்கன்னா நார்மலாக நாங்கள் கொடுத்துருக்கிறது சூப்பர் நேப்பியர் கொடுக்குறோம், வேலி மசாலா, அகத்தி, அப்புறம் சவுண்டல் கொடுக்குறோம், அப்புறம் மல்பரி. இது 3த்தையும் பர்சன்டேஜ் வைஸ் கலவையாக கலக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்றோம் சார். இது பர்சன்டேஜ் வைஸ் எதனால் அப்படி கொடுக்குறீங்க? இல்லை, அதில் எல்லாத்துலேயும் ப்ரோட்டீன் ஜாஸ்தி இருக்குது. சூப்பர் நேப்பியரில் கம்மியாக இருக்குது ப்ரோட்டீனு. ஸோ நம்மளுக்கு க்ரீன் ஃபாடர் க்ரீன் ஃபாடருக்கு எல்லாமே ஒன்றா கொடுத்தோம்னா அதுக்கும் போர் அடிச்சிடும் சாப்பிட்றது. நம்ம ஒரே சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு போர் அடிக்காதா? அதே மாதிரி கலவையாக அதுக்கு அதனால் அது மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு இருக்கேன் சார். வேப்பிலை கொடுக்குறோம் சார். நாங்கள் வேப்பிலையும் வீக்லி ஒன்ஸ் ஒரு வேப்பிலை கொடுக்குறோம் சார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது அதர் ஸ்டேட்டோட ஆடுங்கிறதால இதுக்கு நம்மளோட கிளைமேட் அதுக்கும் செட் ஆகுங்களா? அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும்? இல்லை சார், எங்கள் ஒரு 1 இயராக பார்த்துட்ருக்கேன். நம்ம நாட்டு ஆடு எப்படி இருக்கோ, நம்ம தலைச்சேரி எப்படி நம்ம பராமரிக்கிறோம் அதே மாதிரி தான் இதையும் பராமரிக்கிறோம். ஸோ இதில் எந்த ஒரு குறைபாடுகளும் எனக்கு தெரியல சார். நல்லா இருக்குது சார். இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா காதுகள்லாம் பெருசாக இருக்குது. இதனால் காதெல்லாம் பெருசாக இருக்குது சார். இதனுடைய தன்மையே தான் சார். காதுங்க பெருசு. அதெல்லாம் பியூரை வச்சு கண்டுபிடிக்கலாம் சார். பியூரா இல்லை கலப்பினமான்ட்டு இந்த காதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை ஹைட் வச்சு கண்டுபிடிக்கலாம் சார். இந்த ஹைட்டு உடல் அமைப்பு வச்சு கண்டுபிடிக்கலாம் சார். இது ஒரிஜினலா இல்லை கிராஸ் பண்ணியிருக்காங்களான்ட்டு சார். இல்லை, இந்த மாதிரி ஆடுகள்லாம் தமிழ்நாட்டில் வரும்போது அதர் ஸ்டேட் ஆடுகள்லாம் விற்பனை வாய்ப்புகள் குறைவாக தானே இருக்கும். விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும்? இல்லை, விற்பனை வாய்ப்புகள் பற்றி சொல்லணும்னா விற்பனை வாய்ப்புகள் எந்த ஆட்டுக்குமே குறைபாடு இல்லை சார். எல்லாம் தானாக பேசுறது தான் சார். மக்கள் பேசி இந்த ஆடு ருசியாக இருக்காது, அந்த ஆடு ருசியாக இருக்காது. நாங்கள் இயற்கையோடு ஒட்டி தான் சார் இந்த ஆட்டையே வளர்க்குறோம். இதுக்கு வேறு எதுவும் போட்டு வளர்க்குறதுல தனியாக ஒன்றும் கிடையாது. இப்போ என்னன்னா கமர்ஷியலாக வளர்க்குறதுனால இதை எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இது ருசி இருக்காதுன்னு. அப்படி ருசி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஆட்டை அவங்களுக்கே கொடுத்துட்றேன் சார். நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். யாராவது ருசி இல்லை இந்த கறின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த ஆட்டை ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன் சார். நீங்கள் அடுத்த போய் சாப்பிட்டு நல்லா கறியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது சார். எல்லா ஆட்டுக்கறியும் ஒரே மாதிரி, எல்லா ஆட்டுக்கறியும் டேஸ்ட் இருக்கும். ப்ளஸ்ஸு வெயிட் இருக்கிறதுனால அதெல்லாம் சொல்லுவாங்க இந்த இவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. ஏன்னா இது தன்மை அந்த மாதிரி. இதனுடைய வெயிட் அதிகமாக வளராது இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா ஆமாம் சார். நாட்டாடு
பிறந்த குட்டி எவ்வளோ வெயிட் வாங்குது சிரோகி ஆட்டுகள்? சிரோகி ஆட்டுக்கு பிறந்த குட்டி வந்து ஒரு 3 கேஜி 4 கேஜி வரும் சார். 4 கேஜி வரும். ஆனால் நாட்டாடுகள் அந்த ரேஞ்ச் வராது சார். நாட்டாடுகள் நீங்கள் வந்து 1.5 வருஷம் வச்சுருந்தா தான் 20 கேஜியே வரும் சார். ஏன்னா அது வளர்ச்சி அந்த மாதிரி, அதனோட ஜீன் அந்த மாதிரி சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குரங்கினமே பார்த்தீங்கன்னா 4-5 வகையான குரங்கினம் இருக்குது. சிங்கவால் குரங்கு இருக்குது, கரிமூஞ்சி குரங்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆட்டுகளே ரகம் இருக்குது சார். ஆனால் வந்து அந்த ஜீன் வந்து ஒரே ஒரு ஜீன் தான், ரகங்கள் வேறு வேறு. ஸோ அதனால் இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியல சார். நாங்களும் சாப்பிட்ருக்கோம். கறியில் வந்து எந்த ஒரு டேஸ்ட் கம்மி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது சார். கறி வந்து டேஸ்ட்டு தான் சார். என் ஆடு கறி டேஸ்ட்டு நான் சொல்ல மாட்டேன். என் ஆட்டுக்கறி டேஸ்ட்னு சொல்ல மாட்டேன். ஆட்டுக்கறி பொறுத்தவரை எல்லாம் ஒரே டேஸ்ட் தான் சார். இப்போ நோய்வாய்ப்படலாம் என்னென்ன மாதிரி இருக்குது? நோய்வாய்ப்படத்துலாம் வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஸோ நோய்வாய்ப்படுதுன்னா நம்ம வந்து கரெக்டான தடுப்பூசிகள் கரெக்டான மெயின்டைன் பண்ணோம்னா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தடுப்பூசிகள் PPR ET மெயின்டைன் பண்ணி ஆகணும் சார். ஏன்னா நம்மளுடைய வெதர் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தடுப்பூசிகள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா ஸோ ஆடுகளை நோய் தன்மையிலேருந்து காப்பாற்றிடலாம். சின்ன சின்ன இடைப்பாறுகள், ஏதாவது முட்டி கால் உடச்சிக்கிறது, ப்ளஸ் சளி வந்து அடிக்கடிக்கு பிடிச்சிக்குது சார். சளி பிடிச்சிக்குது, அது நார்மலான விஷயம். சளி பிடிச்சிட்டு சளி பிடிச்சுன்னா வந்து நம்ம இயற்கையான முறையில் கூட நாங்கள் பண்ணுறோம் சார். இது வந்து சாம்பிராணி போடுறோம். இதுக்காகவே வீக்லி சண்டே ஆனால் சாம்பிராணி போட்டுருவோம். சாம்பிராணி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரோனிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 10% தேர்ட் ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷன் இருக்குது. ஸோ அது கொடுத்துட்ருக்கோம். அது கொடுத்தோம்னா அது கொஞ்சம் கிளியர் ஆகிடுது. 3 நாள் கொடுத்தோம்னா கேட்குது. ஸோ ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம். கொஞ்சம் ரொம்ப வீக்கான ஆட்டுக்கு அதனால் முடியல, ரொம்ப சளி இருக்குன்னா ஆன்டிபயோட்டிக் ஊசி போடுறோம் சார். அவ்வளோதான். இப்போ எத்தனை கிலோ வந்து அதெல்லாம் விற்பனை வாய்ப்பு கொண்டுட்டு போகலாம் இந்த மாதிரி ஆடுகள்? சார் இந்த மாதிரி ஆடுங்க வந்து 20 கேஜிக்கு மேலே இருந்தால் சார் விற்பனை வாய்ப்பு கொண்டு போனால் நம்மளுக்கு லாபகரமாக இருக்க முடியும் சார். இதெல்லாம் எவ்வளோ பர் கேஜி எவ்வளோ ரேட்டு கொடுக்குறீங்க நீங்கள்? சார் நீங்கள் இது கேஜி வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு தரேன் சார். 400 ரூபாய்க்கு தரீங்க? 400 ரூபாய்க்கு தரேன். இதில் விற்பனை வாய்ப்பில் நீங்கள் ப்ராப்ளம் இல்லை சார். கொடுக்குறீங்களா இல்லை ப்ரீடுக்கு மட்டும்? எதை கேட்டாலும் கொடுப்பேன் சார். எது கேட்டாலும்? ஆமாம் சார். ஆமாம் சார். ஸோ நம்மளுக்கு மெயினாக விற்பனை விற்கணும். அது யார்? ஆமாம் கமர்ஷியலாக வச்சுருக்கேன். 60% கறி வரும் சார். 60% வரும். 60% கன்ஃபார்ம் கறி. ஜாஸ்தி இருக்கான்றீங்களா? இல்லை, எலும்புல சொல்ல சார். எல்லா ஆட்டிலுமே 60% கறி, 40% தோல், தலை கூட வித்துடுறாங்க, போட்டியே வித்துடுறாங்க. தோல் மட்டும்தான் வந்து அதுவும் வித்துடுறாங்க. சம்டைம் அது விலை போகாது. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா நோய் வாய்ப்புலாம் தெளிவாக பார்த்தீங்க. இப்போ வந்து விற்பனை வாய்ப்பில் என்ன எதிர்பார்ப்புகள் எதுன்னு இருக்குங்க சார்? விற்பனை எனக்கு நிறைய பேர் காலை என்னால் தான் சார் கொடுக்க முடியாது. நான் கொஞ்சமாக வச்சுட்ருக்கேன். ஸோ விற்பனை வாய்ப்புகளை பற்றி இல்லை சார். எனக்கு பருவ காலங்கள்லாம் எப்படி? சினைப்பருவம் அதே தான் சார். 6 மாதம் செனையாக இருந்து குட்டி போடும். அதுக்கு அடுத்த 2 மாதம் 2.5 மாதம் இதெல்லாம் கொஞ்சம் 2.5 மாதம் 3 மாதம் ஆயிடுது சார் செனை வர்றதுக்கு. 3 மாதம் ஆயிடுது. 3 மாதம் செனை வர்றதுக்கு, குட்டி போட்டு செனையாகிறதுக்கு 3 மாதம். ஒரு சில ஆடுங்கள், நல்லா எல்லா ஆடும் சொல்ல முடியாது, ஒரு சில ஆடுங்கள். இந்த மாதிரி ஆடுகள் வந்து எத்தனை ஆடுகளுக்கு ஒரு கிடா பயன்படுத்திக்கிட்டா நல்லது சார்? நாங்கள் வந்து பார்த்தா 20 ஆட்டுக்கு ஒரு கடை வச்சுட்ருக்கோம். 20 ஆடு வச்சு பெஸ்ட்டு சார். எத்தனை குட்டி சராசரி வேணும்? 2 குட்டி சார். 2 குட்டி. ஆமாம் சார். சிலது வந்து ஒரு குட்டி போடும். அதை நம்மளால ஏன் 2 குட்டி தான் போட்டிங்கன்னு சொல்ல முடியாது. போடுறதுன்னு சொல்கிறீங்க. ஒரு சிலது வந்து ஒரு குட்டி போடுறது சார். ஒரு குட்டி. ஆமாம் சார். இது வந்து அதிகபட்ச எடை எவ்வளோ வளருங்க? இது வந்து பார்த்தோன்னா 60-70 கிலோ வரையும் வருது சார். 70 கிலோ வரைக்கும்? ஆமாம் சார். கடா குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகடான்னு வளர்ந்துடும் சார். ஆமாம் சார். ரைட்டுங்க. அதாவது சிரோகி ஆடுகளை பற்றி தெளிவான விளக்கம் கொடுத்துருக்குறீங்க. சிரோகி ஆடுங்கிறது வந்து நம்ம ஸ்டேட் ஆடு இல்லாட்டியும் நம்ம ஸ்டேட்லேயும் விற்பனை வாய்ப்பு நல்லா தெளிவாக இருக்குது சார். ரைட்டுங்க. சிரோகியை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லுறது ரொம்ப நன்றி. நன்றி சார்.